அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு ஸ்டார் கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்பவே டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வைக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போது உருளைக்கிழங்கை தோல் சீவிக்கலாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து தோல் சீவி வச்ச உருளைக்கிழங்கை நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கலாம். ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா நைஸாக இந்த மாதிரி துருவிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இது ஈஸியாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் துருவி போட்டோன்னா அதில் உள்ள அந்த மாவு பிசுபிசுப்புலாம் போயிடும். அதுக்காக தான் நம்ம தண்ணியில் துருவி போட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். நல்லா அலசிட்டு பிழிஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், குட்டி குட்டியாக கட் பண்ணது. அது கூட மல்லிக்கீரை சேர்த்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு மைதா எடுத்து வச்சுருந்ததை சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளாக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு முட்டை நம்ம எடுத்து வச்சுருந்ததை இது கூட சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியான பதத்தில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சு ஹீட் ஆகணுன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த உருளைக்கிழங்கு மாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு வந்து என்ன ஷேப் தேவையோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக தான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி நான் ஊற்றிக்கிறேன். அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு ஒரு சைடு வெந்த உடனே இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு பாருங்கள். நல்லா வாசனையே கமகமன்னு சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போது 2 சைடுமே நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளோ டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ஸ்டார் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.